எங்கள் தாயகம் எத்தனை அழகு! தாயின் மடி சுகத்தையும் தாயக மண்ணின் தனி சுகத்தையும் எழுதத் தொடங்கினால் ஏன் பேனா வச்சுவதில்லை? அமுத சுரபி போலவும் அச்சய பாத்திரம் போலவும் ஏன் அள்ள அள்ள குறைவதில்லை? எந்தையர் பூமி எத்தனை அழகு! கள்ளிச்செடி பறந்த கிளட்டித்தரையானாலும் பச்சை போட்ட படுக்கை போல பார்க்கும்போது கண்ணில் காதல் வழிகிறதே. ஒழுங்கில்லாத ஒற்றையடி பாதிகள் கூட உச்சி வயிறெடுத்த பேரழகியின் தலையை போல் உன்னத அழகோடு ஓடி வருகின்றனவே. ஏன் தொட்டலைந்த பூமியின் சுகமும் மனமும் எட்ட இருக்கும் நிலத்தில் ஏற்படாது? எங்கள் அன்னை மடி எத்தனை எழில்! பிஞ்சு பிள்ளைகளின் பூ விரல்கள் போல, வைகாசி மாதத்து மாமரங்கள் போல, துள்ளி குதிக்கும் பிள்ளை கன்றுகள் போல, வெள்ளலைகள் கரையொதுக்கும் நுரை பூக்களைப் போல எங்கள் தாயகம் எத்தனை அழகு! தாளேறி காலெடுத்து நடக்கும் காஷ்மீரை காண கண்கோடி வேண்டுமாமே. ஹவாய் தீவின் கடற்கரையில் ஒரு நாள் நடந்துவிட்டு இறந்தாலே பிறந்த பலன் பூரணப்படுமாமே. யார் சொன்னது? மஞ்சள் வெயில் மீனி தழுவும் மாலை நேரம் கோணமலையில் நின்று கீழே பாருங்கள். கோட்டை வாசலில் நிமிர்ந்து நின்று பாதாள மலையின் பக்கமாக விழிகளை வீசுங்கள். உவமையற்ற அழகை உணர்வீர்கள். வார்த்தைகள் தோற்று போகும். பெருகால தாய்மை அழகோடு நெற்பயிர்கள் பால்மணி கதிர்கள் தள்ளும் பருவத்தில் தம்பலகாமத்து வயல் வரம்புகளில் காலார நடந்து பாருங்கள். காலமலை பொய்க்காத காலத்தில் கந்தலாய் குளம் நிறைந்திருக்கும் நேரத்தில் உயர்ந்த அணைக்கட்டில் உட்கார்ந்து கொண்டு தாள அசைவுக்கு செதிராடும் பெண்களைப் போல நீளப்பறக்கும் வெண் கொக்குகளை நிமிர்ந்து பாருங்கள். கந்தலாயின் காலடியில் காஷ்மீர் கை கட்டி நிற்கும். நிலம் வலிக்காத புலரி பொழுதில் வெஜுதல் வேலன் திருவிழா காலத்தில் மாவழி கங்கையின் மடியிலே விழுங்கள். கொட்டியார குடாக்கடல் தேடி கை நீட்டி வந்து கட்டித்தழுவும் மாற்றின் அருகில் அமர்ந்து கொள்ளுங்கள். எங்கள் தாயகம் எத்தனை அழகு! எங்கள் தாயகம் எத்தனை அழகு! கண்ணங்குடா பட்டித்துடல் இன்னும் இன்னும் எத்தனை ஊர்கள் அத்தனையும் அழகு. வள்ளி நிலா விளக்கேற்றிக் கொள்ளும் நள்ளிரவில் புளியந்தீவில் பொன்னாவரசு பூத்திருக்கும் காலத்தில் மட்டு நகர் வாவிக்கு வாருங்கள். மேலே பெண்ணுருவம் கீழே மீனுருவம் கொண்ட நீரர மகளிர் குடலெடுத்து பாடி குளிப்பார்கள். படகெடுத்து பக்கத்தில் போனால் முகம் மறைத்து முக்குளித்து விடுவார்கள். கற்பனை என்றாலும் எத்தனை சுகம்! மட்டக்களப்பு புல்வெளிகளில் மேய்ச்சல் முடிந்து வீடு திரும்பும் பசுக்களின் மடி சுரந்து வீதியெங்கும் வெள்ளமாகும். கன்றை நினைத்து கால்களை நினைக்கும் வண்டு துளை போட்ட மூங்கில் காடுகள் வாத்தியம் இசைக்கும். காடாய் பரவிய கரும்பு காட்டில் நிலத்து நீரை தண்டுகள் உறிஞ்சுவதில்லை. கரும்பு சாற்றைத்தான் நிலம் குடித்துக் கொள்கிறது. ஒரே நாளில் உதயத்தை காங்கேசந்துறையிலும் அஸ்தமனத்தை அக்கறை பற்றிலும் பார்த்துவிட்டு படுக்கைக்கு போகலாம். மட்டக்களப்பின் முட்டித்தயிர் புளிக்க முன்னர் புங்குடுதீவு திருமணம் ஒன்றின் பந்தியிலே பரிமாறப்படும். யாழ்ப்பாணத்து கருத்த கொழும்பான் அழுக முன்னர் திருக்கோவில் தெருக்களில் விற்பனைக்கிருக்கும். எங்கள் தாயகம் எத்தனை அழகு! எங்கள் தாயகம் எத்தனை அழகு! இந்த மண்ணும் அந்த இனிய நாட்களும் எழுவான் திசையை குருதி சேராக்கி வானத்தில் பிரசவம் நடக்கும். முகம் மலர்த்தி
பிள்ளை சூரியன் பிறப்பான். பனி நீராடிய மரங்கள் குங்குமப் பொலிவோடு சிரிக்க இருள் விலகும். காணும் பொருள் அனைத்துக்கும் யார்தான் கொலுசு பூட்டுவாரோ? எல்லாமே சில்லமாக சினுங்கியபடி சிலிர்க்கும். மெல்லிய குளிரும் பூ வாசமுமாக முற்றம் இருக்கும். கூடுவிட்டு விடுதலை பண்பாடி விரித்த சிறகெடுத்து குருவிகள் வந்திறங்கும். வேலி விட்டிறங்கும் கோழிகள் வெறுந்தரையானாலும் விளைந்த வயலானாலும் அவை அழகு ஆயிரங்கோடிக்கு தகும். ஏதோ உலக இயக்கமே தன்னசுவித்தான் என்பது போல் கோயில் மணிகளின் நாதம் காற்றில் இழையும். கோபுரப் பறவைகள் சிறகடித்து பறந்து திரும்பவும் வந்து குந்தும். பூமி ருதுப்பெறும் பொழுதுதான் கட்டவிழ்ந்த கறவை மாடுகள் மேய்ச்சலுக்கு போகும். ஏரி நிமித்தி வயலோகும் நாம்பன்கள் புத்தகச் சுமையோடு பள்ளிக்கு செல்லும். வண்ணத்து பூச்சிகளால் தெருக்கள் வடிவு பெறும். பூமி கலகலத்தோடும் அந்த சிறு நதிகளின் பிஞ்சு பாதங்கள் தொடும் வீதிகள் புண்ணியம் செய்தன. நகர் நோக்கி போகும் பேருந்துகள் ஊரின் ஏகாந்த அமைதி குலைத்து ஏகும். வண்டில்கள் தாளச் சுருதிக்குச் சரியாக குடக்கடித்து கிடுகேற்றி வரும். இப்படித்தான் அத்தனை அழகோடு இந்த மண்ணின் அந்த நாட்கள் இருந்தன. நெஞ்சில் சுமையற்ற நிறைவுடன் மண்ணுடன் இணைந்த வாழ்வில் ஒரு மகிழ்விருந்தது. தெரு விளக்குகளற்ற இருள் கவிந்த வீதிகளினும் பயமற்ற இந்த பரவசம் நமக்கு அச்சமில்லாத வாழ்வின் அழகில் ஜீவிதத்துக்கு ஒரு அர்த்தமிருந்தது. அச்சமில்லாத வாழ்வின் அழகில் ஜீவிதத்துக்கு ஒரு அர்த்தமிருந்தது. அட பைத்தியக்கார கவிஞனே, தாயகத்தை எப்படியடா காதலிக்க முடியும்? பெண்ணை ஆணும் ஆணை பெண்ணுமே ஆராதிக்க முடியும். மண்ணுக்கு மாலையிட முடியுமா? கட்டித் தழுவி முத்தமிட முடியுமா? தாயகத்தை காதலிக்க சொல்லும் கவிஞனே, உனக்கு புத்தி என்ன பேதலித்து விட்டதா? உண்மைதான், அன்னை பூமி மீது எனக்கு அளவற்ற காதல். எப்படி என்று எடுத்து சொல்ல முடியாது, அது கற்பனை கடந்தது. காலை சேலை கட்டி வந்து பூச்சூடி புன்னகைக்கும் போது காண கோடி விழிகள் வேண்டும். மாலை வந்து மயக்கும் மொழியில் என் மனம் வசமிழந்து போகும். இங்கு வேர் பிடித்த ஒவ்வொரு புல்லையும் நான் விரும்புகின்றேன். விரிந்து கிடக்கும் பரந்த வயல்வெளிகளையும் வந்து கரை தழுவி தாயவள் சேலை நினைத்து விளையாடும் கடலையும் நான் காதலிக்கின்றேன். வாசமற்றதாயினும் பூவரசம் பூக்களை நான் பெரிதும் விரும்புகிறேன். பனைகளே என் கற்பனை சுனைகள். முழுநிலா காலத்தில் களத்து மாட்டில் கேட்கும் பாட்டும் கும்மியும் குரவையும் அம்மானையும் வசந்தன் பாட்டும் எனக்கு இறக்கை கட்டி பறக்க வைக்கும். முறுக்கேறிய ராவணன் பூமி திருகோணமலை, அது அழகின் சிகரம். நிலத்தின் முளையென நிமிந்த கோணேசர் மலைக்கு பின்னேற வெயில் வானிஸ் பூசும். தம்பலகாமத்து நெல் வயல்களில் வெட்டி அடுக்கிய சூட்டின் வாசம் முக்குணியை முத்தமிடும் போதே நாக்கில் நீரூறும். பச்சையரிசி சோறு படுருசி, பன்குளத்து தயிருக்கு எது நிகர்? வன்னி மண்ணுக்கு என்ன குறை? கொம்பு தேனும் பாலைப்பழ காலத்து பன்றி கொழுப்பும் நந்திக்கடலின் நண்டும் உண்டு மகிழ்ந்தவனுக்கே உண்மை தெரியும். வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்டம் மங்களது என்ற தேவார பாட்டை காதோரமேற்று பாலாவியின் கரையில் பாடு. காற்றில் கலந்து உலகமெங்கும் உலா வரட்டும், தாயகத்தை காதல் செய் என்றேன். வங்கம் மலிகின்ற கடல் மாதோட்டம் மங்களது என்ற தேவார பாட்டை காதோரமேற்று பாலாவியின் கரையில் பாடு. காற்றில் கலந்து உலகமெங்கும் உலா வரட்டும், தாயகத்தை காதல் செய் என்றேன். அட தமிழனே, தாயிலத்தை காதல் செய்து பார். உன் மேனியிலிருந்து பன்னீர் விசிறும். நிறைத்த மயிர் கூட கருக்கும். 1000 கோடி சூரிய பிரகாசம் உன் கண்ணிலிருந்து வீசும்.
நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடிக்குள்ளேயும் நிலம் கசிந்து நீரூறும். கீரிமலைக்கேணியை யாரிடமோ கொடுத்துவிட்டு தாயகத்தை காதலிப்பது எப்படி என்று என்னிடம் கேட்கின்றாய்? தாயகம் பேசார், ஓரக்கண்ணால் வட்டி உருவேற்றாது, கடிதம் எழுதாது, கட்டி அணைத்து முத்தமிடாது. இந்த நான்கும் இல்லை என்றால் காதலிக்க முடியாது. இந்த பேயன் சொன்னவன். தாயகம் என் தாய், தாயகம் என் சக்தி, தாயகம் என் மூச்சு. வேறொருவன் வீட்டில் விருந்தாளியாக பட்டு வேட்டியுடன் இருப்பதிலும் பார்க்க சொந்த வீட்டில் கோவணத்துடன் இருப்பதே சுகம். இறந்த பின்னர் என்னை எரிக்க கூடாது. ஏன் தெரியுமா? என் தாயகம் எரிகாயங்களுக்கு உள்ளாக கூடாது. என்னை புதைப்பதையே விரும்புகின்றேன். புதைக்கும் போதும் புட்களின் வேறறுந்து போகாமல் குழி வெட்டுங்கள். உப்பு போட்டு புதையாதீர், நிலம் உவராகிவிடும். மண் போட்டு மூடினால் போதும், மழை பெய்ததும் வேர்கள் துளிர்த்துக் கொள்ளும். என் மண்ணில் நிற்கும் போதுதான் எனக்கு இறக்கை முளைக்கிறது. உனக்கும் அப்படித்தான், உணர்ந்து கொள். என் மண்ணில் நிற்கும் போதுதான் எனக்கு இறக்கை முளைக்கிறது. உனக்கும் அப்படித்தான், உணர்ந்து கொள். வெறும் சடப்பொருளான மண்ணுக்காக எத்தனை சாவுகள்! ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு ஊடகமான மொழிக்காகவா இத்தனை மரணங்கள்? இப்படி அங்கலாய்ப்போர் இருக்கின்றனர். இந்த போரினால் இறந்து போனவர்களுக்குள்ளே எத்தனை பாரதிகள், எத்தனை மக்சிம் கார்கிகள், எத்தனை டால்ஸ்டாய்கள், எத்தனை மார்க்கோனிகள், இன்னும் ஐசாக் நியூட்டன்கள், மேரி கியூரி அம்மைகள், எத்தனை பேர் இருந்தார்களே, அத்தனை பேரும் அழிந்து விட்டார்களே. இப்படி மூக்கு நீர் சிந்தி முட்டை கண்ணீர் வடிப்போருண்டு. கல் தோன்றி மண் தோன்றா காலத்துக்கு முந்தோன்றியது தமிழென்றால் அந்த முதற் தமிழன் காலெடுத்து நடந்த நிலம் எது? அவன் மலம் கழித்துவிட்டு கழுவியது எதனால்? இப்படி அங்கதம் கமல ஆரவாரிப்போருண்டு. எல்லாவற்றையும் சேர்த்து கோர்த்தால் இவர்கள் எழுப்புவதும் எதிரொலிப்பதும் என்ன? சரியாக நிலம் வலிக்காத இளம் காலை பொழுதுகள் பகலாகாது. இஜமானது கொடுமையாம். சரி, அப்படியே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உயிர்ப்புடன் பிறந்தவையெல்லாம் போராடுகின்றன. இந்த தத்துவம் இவர்களுக்கு மட்டும் புதைந்து போன செப்பேடுகள் ஆனது ஏன்? உலகம் ஒரே கூரையின் கீழ் உறங்குகிறதாம். உலகம் ஒரே கூரையின் கீழ் உறங்குகிறதாம். கூரை ஒன்றானாலும் குடியிருப்புகள் வேறு வேறு என்பது இவர்களின் அகராதியில் மட்டும் அச்சழிந்து போய்விட்டதா? இந்த மண்ணில் தானே எங்கள் 100 தலைமுறையே புதைந்து கிடக்கிறது. 3 அடி தோண்டினால் போதுமே, நம் முன்னோர்களின் எலும்பு கூடுகள் தலை நிமிர்த்தும். இங்கு வீசும் காற்று வெறும் காற்று மட்டும்தானா? எங்கள் பரம்பரையின் மூச்சும் இதில் கலந்திருப்பது இவர்களின் சுவாசத்திற்கு மட்டும் ஏன் தெரியாமல் போனது? முற்றத்தில் நிற்கும் பலா மரத்தை கீறினால் வடிவது பால் மட்டும்தானா? எங்கள் முந்தையரின் குருதியும் வியர்வையும் கொப்பளிப்பது இவர்களுக்கு மட்டும் ஏன் தெரியவில்லை? எங்கள் கோயில் வீதிகள் வெறிச்சோடிப்போன வெறும் வெளி மட்டும்தானா? யார் சொன்னது? எமது பாட்டன் ராமன் வேடம் தரித்து மேடையில் நின்ற பொழுது பாட்டி தன்னை சீதையாக உருவகித்து மனதுக்குள்ளே மாயமான் கேட்டு நின்ற மண்ணல்லவா? எப்படி எங்கள் தாய் நிலமும் அரபு பாலைவனமும் ஒன்றாக முடியும்?
இவர்களுக்கெல்லாம் எல்லைகள் தொல்லைகளாக இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் எல்லைகள் இருக்கின்றனவே. கடலுக்கு நிலமும் நிலத்திற்கு கடலும் எல்லைகள் ஆகும்போது எங்கள் தாய் நிலத்துக்கு மட்டும் வேலிகள் வேண்டாமா? வெள்ளிக்கிழமை விரத சாப்பாட்டிற்கு பின்னர் சாணி மெழுகிய திண்ணையில் சரிந்து படுக்கின்ற இன்பம் இருக்கின்றதே. இது இங்கன்றி வேறு எந்த மண்ணில் ஏற்படும்? தாய்மடி தானே சந்தோஷம். சப்த சமுத்திரங்களுக்கும் சொந்தம் கொண்டாடும் சர்வதேசவாதிகளுக்கு மட்டக்களப்பு வாவியின் மகிமை தெரியாது. நயில் நதி தீரமும் நமதென்று சொல்பவர்களுக்கு கீரிமலை கேணியின் ஊற்று நீரின் உன்னதம் புரியாது. அல்ஸ்மலை அழகுதான், அதற்காக கோணமலை கோரமலையாகிவிடாது. எங்களுக்கு பாய் விரித்து படுத்துறங்கவும் அச்சமின்றி ஆடி பாடவும் குந்த ஒரு குடிநிலம் சொந்தமாக வேண்டும். எங்களுக்கு பாய் விரித்து படுத்துறங்கவும் அச்சமின்றி ஆடி பாடவும் குந்த ஒரு குடிநிலம் சொந்தமாக வேண்டும். வீட்டுக்கு வேலியல்ல, நாட்டுக்கு எல்லை வேண்டும். ஒவ்வொரு மனிதனின் பிறப்புக்கும் அர்த்தம் இருக்கிறது. பிறப்புக்கும் இறப்புக்குமான இடைவெளிக்குள் எல்லோருமே பூமியில் தாம் பிறப்பெடுத்ததை அழியாத பதிவாக்கிவிட்டு போக முடியும். ஆனால் அதிகமானவர்கள் முயற்சிப்பதில்லை. சோம்பேறி கபரைகள் எம்மை எழும்ப விடுவதில்லை. பிறகாகும் மரங்களைப் போல காய்ந்து எரிந்து சாம்பலாகி விடுகின்றோம். பூமி பந்தெங்கும் தெரிந்தவர்களாக ஒரு சிலரே உயர்ந்து நிற்கின்றனர். ஒரு தந்தை தந்தைக்குரிய கடமையை, ஒரு தாய் தாய்க்குரிய பொறுப்பை, ஒரு கணவன் கணவனுக்குரிய பணியை, ஒரு மனைவி மனைவிக்குரிய கடமையை விரும்பி ஏற்று செய்து முடிப்பது போல ஒரு மனிதன் தன் மண்ணுக்குரிய கடமையை, ஒரு தமிழன் தன் தாயகத்துக்குரிய பணியை விரும்பி ஏற்று செய்வது வெகு குறைவு. அன்னதான மண்டபத்தில் முதற் பந்திக்கு முன்னேற துடிக்கும் தமிழன் இரத்த தானம் என்றால் மட்டும் தன்னை ஒட்டி உழந்தவனாக உருவாய்த்துக் கொள்கின்றான். தாயில்லத்தின் வாழ்வும் தாய்வும் செய்களாகிய எங்களுக்கே சேர்வும். தாயில்லத்தில் மஞ்சள் நிறமாக பூத்து கிடக்கும் ஆவரசம் பூவிற்கூட ஒரு அழகிருக்கிறது. கத்தரிப்பூ வண்ணத்தில் நாகதாளி பழுத்திருக்கும் போது எத்தனை எழில்! அருவி வெட்டிய வயல்களில் முள்ளி பூத்திருக்கும், அது கூட நெஞ்சத்தை கிள்ளி எடுக்கும். கள்ளி செடிகளுக்கு அழகில்லையா? ஏன் இல்லை? எங்கள் மண்ணில் இதுதான் அழகில்லை. இத்தனை வடிவையும் எப்படி இழப்பது? உலகமெங்கும் நிலவு ஒன்றுதான். அரியாளுக்கு மேலேறி வரும் நிலவுதான் ஆபிரிக்கா கண்டத்திலும் தெரிகின்றது. கதிரவெளியில் பாட்குடம் செரிக்கும் நிலவுதான் கனடாவிலும் காலித்து வருகிறது. ஆனாலும் அரியாளியில் பார்க்கும் நிலவும் கதிரவெளியில் தரிசிக்கும் அதே நிலவுந்தான் எமக்கு அழகாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? இது எங்கள் சொந்த மண்ணில் ஏறி வரும் நிலவு. இது எங்கள் சொந்த மண்ணில் ஏறி வரும் நிலவு. ஒப்புக்கு போத்திய பட்டுச்சட்டையின் உள்ளே ஒட்டி உலர்ந்துள்ளது உழலொன்று. பட்டினி கிடக்கும் பாலும் குடலை மறைத்து பசித்த வயிற்றுக்கு பன்னீர் தெளித்து உலகுக்கொரு ஓரங்க நாடகத்தை ஒப்பேற்றியுள்ளனர். வேருக்கு விஷநீர் பாய்ச்சிவிட்டு விழுதுக்கு வெளிச்சம் போட்டுள்ளனர். எரிவாய்க்கு புணுகு தடவி கொளுத்திய குற்றம் குறைக்கப்பட்டுள்ளது. எய்தவன் இருக்க அம்புக்கு தண்டனை, எரித்தவன் இருக்க நெருப்புக்கு தண்டனை
செம்மணியில் 400 உடலுக்கு மேல் புதைக்கப்பட்டிருக்கும். சொன்னவன் பார்த்தவன் மட்டுமல்ல, செய்தவனும் கூட. சொல்லிய இடமும் கள்ளுக்கடையின் தாழ்வாரத்தில் இல்ல, தீர்ப்பொழுதும் தர்ம தேவதையின் திருக்கோவிலில். 4 பேருக்கு நீதி வழங்கிய நல்லவர்களே, 400 பேருக்கு நீதி எங்கே? வாழ்வை முடித்தகிய சோதரிக்காக வாதாடியவர்களே, வாழ்ந்து கொண்டிருக்கும் கிருஷாந்திகளுக்காக. தீர்ப்பொழுதும் தேவதை சிம்மாசனம் வருவது எப்போது? மனித உரிமை வாய்களுக்கும் பொரியரிசி போட்டு அநியாய நாடகத்தை அரங்கேற்றி விட்டனர். செம்மணி வயல் வழியே எலும்புகூடுகளை சுமந்து உறங்கி கிடப்பாயாக. செம்மண்ணில் உரமான சீவன் முத்தர்கள் யார் யார் என்பது யாருக்கு தெரியும்? அவசரகால சட்டத்தை ஆதரித்து வாக்களிக்கும் பெரியவர்களுக்கு தெரியும். எல்லோரும் சேர்ந்து எங்களை ஏமாற்றுகின்றனர். காணாமற் போனவரை கருவில் சுமந்தோரே, இனி நெல்லூரின் வீதியில் உண்ணாவிரதம் இருக்காதீர். கச்சேரிக்கு முன்பாக கண்டன ஊர்வலம் நடத்தாதீர். ஐசிஆர்சிக்கு மகஜர் அனுப்பாதீர். கண்டுபிடித்து தருவதாக கூறும் கட்சிக்காரர்களை பிடித்து தண்டிக்க எழுவீர். கண்டுபிடித்து தருவதாக கூறும் கட்சிக்காரர்களை பிடித்து தண்டிக்க எழுவீர். தமிழனே, இன்னும் மத்தனை காலத்துக்கன்றுதான் கண்ணீர் வடிப்பாயோ? விழுநீர் உப்புடன் விருந்துண்பவனே, நரகிற்குடந்துள்ளும் விதியை எவனடா எழுதினான் உன் தலையில்? விடுதலைக்காக நீ விழிதிறக்கும் போதெல்லாம் கூட பிறப்பொன்றே உனக்கு குளிபறிக்கும். நீ படை வைத்து அரசாண்ட காலத்தில் சந்திரனுக்கு சென்று சாதனை படைத்தானே, அவன் ஆடுகள் மேய்த்துக் கொண்டிருந்தான். செவ்விந்தியனை கொன்று சிம்மாசனம் பிடித்தவன் என்று சர்வதேச போலீஸ்காரன் ஆகிவிட்டான். கோட்டை கட்டியாண்ட குலத்திற்குரிய நீ மட்டும் மாட்டை பூட்டியே என்றும் மண்ணை கிளறுகின்றாய். நீ கப்பல் ஏறி கடாரம் வென்ற போது ஜப்பான்காரன் எக்ஸ்போ நடத்தவில்லை. தடிக்குச்சிகளாய் தட்டி கட்டித்தான் வாழ்ந்தான். என்ன செய்வது? எல்லோர் தலையிலும் பிரம்மன் கையால் எழுதினான். உன் தலையில் மட்டும் அழிக்க முடியாத ஆணியால் எழுதிவிட்டான். இடைக்கிடைதான் நீ எழுவது வழக்கம். அப்பொழுது கூட அடித்து வீழ்த்தப்படுவாய். அதுவும் அந்நியராயல்ல, உன்னவராய். நீ நிமிர்ந்து கொள்ளும் ஒவ்வொரு நேரத்திலும் நெஞ்சுக்கு பாய்கிறதே நெருப்பு கொண்டு. குண்டறிபவன் வேற யாருமில்லை, கூட பிறந்தவன் என்பதை குறித்துக்கொள். கராம்பும் கருவாவும் வாங்கத்தான் பீரங்கியோடு புறப்பட்டு வந்தான் வெள்ளைக்காரன். வந்தவனுக்கு உகுந்தன் வரலாறு தெரிந்ததும் வெள்ளமையை காட்டி வரி கேட்டான். பாஞ்சாலங்குறிஞ்சியில் மட்டும் ஒருவன் பணிய மறுத்தான். வெள்ளைக்காரனால் அவனை வீழ்த்த முடியவில்லை. பக்கத்திருந்த பாளையக்காரன், அவனும் தமிழன், அதுவும் உரித்துடைய உறவுக்காரன். காட்டிக் கொடுத்து கழுத்தை முறித்தான். வன்னியிலும் இதே வரலாறுதான். வெள்ளை கொக்குகளுக்கு எதிராக கருப்பு காகம் ஒன்று கச்சை கட்டியது. துரத்தி துரத்தி கொக்குகளை கொத்தியது காகம். வெண்ணியனை வளைத்து பிடிக்க முடியவில்லை. காட்டிக் கொடுத்தது இன்னொரு காக்கை. அவனும் தமிழன், அதுவும் உரித்துடைய உறவுக்காரன். அத்துடன் முடிந்ததாக அந்த வரலாறு இல்லையே, இன்றும் தொடர்கிறது. எல்லோரின் தோள்களிலும் என்று சூரியன் சுடர்கிறது. உன் தலையில் மட்டும் இன்னும் இருட்டுத்தான். என்ன விதியடா உனக்கு? நீண்ட காலமாக நடு மூச்சறிந்தபடி தட்டி எழுப்ப யாருமின்றி
கட்டிலிற் கிடந்தாய். விடுதலை சிறகு தந்து உன்னை பறக்க வைக்கும் தேவகுமாரன் ஒருவனை தேடிச் சலித்தாய். காலம் உன்னை காத்திருக்க விடவில்லை. கையிற் தந்தது ஒரு கைவிளக்கு, வந்தது அந்த வெள்ளமை. தூசிகளை எரித்தபடி தோன்றியது அந்த சுதந்திர நெருப்பு. அப்போதும் உன் தலையெழுத்து மாறவே இல்லை. அப்படியேதான் கிடந்தது அது. காலம் மாறியது, களங்கள் மாறியது, பெயர்கள் மாறியது, வரலாறு மட்டும் மாறவே இல்லை. காலம் மாறியது, களங்கள் மாறியது, பெயர்கள் மாறியது, வரலாறு மட்டும் மாறவே இல்லை. துளியும் வர்க்கமில்லை என்றால் துண்டதற்கு துணியதற்கு. நல்ல காலம் பிறந்தாச்சாம், குடுகுடுப்பைக்காரர்கள் குறி சொல்ல தொடங்கிவிட்டனர். உனி என்ன வேண்டும் உனக்கு? புகுந்து விளையாடு தமிழனே. நீ தேடிய ஒளிவட்டமும் அவ்வாவியம் இருந்த வாழ்வும் உனக்கினே கிட்டும். வாய்க்கால் வெட்டும் மாநகராட்சிக்கும் நாய் பிடிக்கும் நகர சபைக்கும் சின்ன மதக திருத்தம் பிரதேச சபைக்கும் தானே இத்தனை விலை கொடுத்து போராடினாய். நேற்று வரை நெஞ்சம் நிமிர்ந்திருந்த ஆற்றலின் வடிவே யாழ்ப்பாண குடாநாடே. கண்ணாடி குடுவையில் கருத்தரித்த தலைவர்கள் உன்னை கைப்பிடித்து பார்க்க வருகின்றனர். என் தாய்மடியே, உன் அடி மென ஆழத்தை யார்தான் அளவெடுக்க முடியும்? நெஞ்சுக்குள் எரியும் நெருப்பை கணக்கிடாது மௌனத்தை சம்மதம் என்று எண்ணியபடி பேர் தெரியாத புதுமுகங்கள் எல்லாம் உருவருகின்றனர். கேட்டுப்பார். தலைவர்கள் என்று சத்திய பிரமாணம் செய்வர். உலகுக்கே தலைமை தாங்கும் தகுதி உள்ளனக்கு. இவர்களெல்லாம் தலைவர்கள் என்றால் அழுவதா சிரிப்பதா? நேற்று வரை கொழும்பிலிருந்து கப்பலில் உனக்கு பெட்ரோல் வந்தது. சக்கு பிடித்த குத்தரிசியும் சாராயமும் வந்தது. இன்று விமானத்தில் தலைவர்கள் இறக்குமதியாகின்றனர். வந்திறங்கும் இவர்கள் வரலாறு தெரியுமா? சந்தர்ப்பவாத சகதியில் புரண்டலும் இந்த சுரணியமர்ச்சவர்கள். கண்ணீரே வாழ்வென உனக்கழுதிய கைகளுக்கு வளையல் பூட்டி வடிவு பார்த்தவர்கள். அவ்வளமுற்று நீ யூரங்கும் ஓடிய போது கவலையச் சிறந்த கொழும்பு உல்லாசிகள். உழுது விதைத்தவன் நூறில் இல்லாத போது கதறிருக்க வந்துள்ளனர் முகமூடி திருடர்கள். உழுது விதைத்தவன் நூறில் இல்லாத போது கதறிருக்க வந்துள்ளனர் முகமூடி திருடர்கள். ரோச நரம்பை ஏலத்தில் விட்டுவிட்டு வேஷங்கள் வீதி உலா வருகின்றன. ரோச நரம்பை ஏலத்தில் விட்டுவிட்டு வேஷங்கள் வீதி உலா வருகின்றன. நன்றி, வணக்கம்.